இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. துளசி, இங்க வாமா. சொல்லுங்க மாமா. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. நான் தான் எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிக்கிறேன். தெரியும் மாமா. பிரச்சாரத்துக்கு போகணுமா? ரெடியாரு. யாரு? நீதாமா. ஏங்க, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இவ உங்களுக்கு பிரச்சாரம் பண்றாளா? அபிராமி, பேசாம இருக்கியா? மேடம், இங்க ரெடியா இருங்க. நாம 2 பேரும் சேர்ந்து அங்க போறோம். நீ எங்க வர? என்னப்பா இப்படி கேக்குறீங்க? உங்க கூட பிரச்சாரத்துக்கு வர வேண்டாமா? அதெல்லாம் நீ ஒன்னும் வர வேணாம். தொகுதியில உனக்கு இப்ப நல்ல பேர் இல்ல. நீ பிரச்சாரத்துக்கு வர வேணாம். நீ வந்தீனா அது நமக்கு மைனஸா தான் ஆகும். துளசி மட்டும் வந்தா போதும். என்னங்க, நம்ம புள்ளைய விட இவ உங்களுக்கு முக்கியமா போயிட்டாளா? அவன் இளைஞர் அணி தலைவருங்க. அவன் சொன்னா எல்லாருமே கேட்பாங்க. இவ அதிர்ஷ்டம் கெட்டவங்க. எடுத்த காரியம் எதுவும் விளங்காது. இவ உங்க கூட பிரச்சாரத்துக்கு வந்தா எல்லாமே நாசமா போயிடுங்க. இந்த ராசி இல்லாதவளை நம்பி போகாதீங்க. ஏய், வாய மூடு. நீ என்ன பேசுறன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. நான் தப்பா பேசுறேனா? ஆமா, நீ தப்பா தான் பேசிக்கிட்டு இருக்க. எலெக்ஷன் வந்தா அதுல வெற்றியை மட்டும்தான் பார்க்கணும். ராசி ஜாதகம்னு பேசிக்கிட்டு. ஏய், பப்ளிக் நமக்கு ஓட்டு போடணும்னா காசு பணம் மட்டும் செலவு பண்ணா பத்தாது. அதை தாண்டி நம்ம மேல அனுதாபமும் வரணும். அதுதான் முக்கியம். ஆப்போசிட்ல முனுசாமி அவன் பொண்ணை கேண்டிடேட்டா நிக்க வைக்க பிளான் பண்றான். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு எதிரா நாம இன்னொரு பொண்ணை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணாதான் நாம ஜெயிக்க முடியும். இத்தனை வருஷமா கூட வாழற அரசியல்ல அரிச்சுவடி கூட தெரியல உனக்கு. இந்த பாரு, பிரச்சாரத்துக்கு துளசி தான் சரியான ஆளு. இதெல்லாம் ஒரு அரசியல் வியூகம். உனக்கு எங்க புரிய போகுது? துளசி பிரச்சாரம் பண்ணா பொம்பளைங்க ஓட்டு நமக்கு வழக்கத்தை விட அதிகமா விழும். இந்த தடவை நான் அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கணும். அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். எதிரி ஒரு திட்டம் போட்டா அதை உடைக்கிறதுக்காக நாம பெருசா ஒரு திட்டம் போடணும். எலெக்ஷன் முடியற வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கிறவங்க நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும். துளசி, நீ அவங்க பேசினதெல்லாம் மனசுல வச்சுக்காதம்மா. நீ பிரச்சாரத்துக்கு ரெடி ஆயிடு. மேடம், சுப்போ மேடம், வாழ்த்துக்கள்.